காய்ஸ் எந்த ஒரு ஸ்கில்லும் இல்லாமல் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாமல் உங்களால் ஃபுல் டைம் யூடியூபராக ஆக முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஃபுல் டைம் யூடியூபர் ஆகணும்னா நீங்கள் உங்களோட நீச்சை தேர்ந்தெடுக்கணும். நீச் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு பேர் தான் நீச். ஃபைண்ட் யுவர் நீச் தான் பார்க்க போகிறோம். இப்போ யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கண்டென்ட் இருக்குது. உங்களுக்கு எந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் வீடியோஸ் பண்ணணும். உங்களுக்கு எந்த கண்டென்ட்டில் நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணி வீடியோஸ் பண்ணணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேமிங்கில் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பீங்க, பாதி பேர் பார்த்தீங்கன்னா குக்கிங்கில் இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செலக்ட் பண்ணி வீடியோஸ் போடுங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செலக்ட் பண்ணி வீடியோஸ் போடுங்க. ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் போகும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணி வீடியோஸ் போடாதீங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோஸ் போடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது செலக்ட் பண்ணி வீடியோஸ் போடுங்க. அந்த சேனல் நல்லா வியூஸ் போகுது அப்படின்னு நினச்சி வீடியோஸ் போடாதீங்க. தயவுசெய்து உங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணி வீடியோஸ் போடுங்க. காய்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் போகும், ஒரு சில சேனல் பார்த்தீங்கன்னா கம்மியான வியூஸ் போகும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நிறைய வியூஸ் போகிற சேனலை செலக்ட் பண்ணி அந்த மாதிரி வீடியோஸ் மேக் பண்ணி போடுவீங்க. அது பார்த்திங்கன்னா உங்கள் குறிப்பிட்ட கட்டத்தில் உங்களால் போட முடியாது, நிறைய வீடியோஸ் போட முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த சேனலை ட்ராப் அவுட் பண்ணிட்டு போயிடுவீங்க. உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணி வீடியோஸ் போடுங்க. நீங்கள் நிறைய வீடியோஸ் போடலாம், அது உங்களால் பார்த்திங்கன்னா ஈஸியாகவே க்ரோ ஆக முடியும். உங்களுக்கு பார்த்திங்கன்னா எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எது மேலே செலக்ட் பண்ணி வீடியோஸ் போடுங்க, நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். காய்ஸ் இப்போ ரெண்டாவதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெகுலர் வீடியோஸ். உங்கள் சேனலில் நீங்கள் ரெகுலராக வீடியோஸ் கொடுக்கணும். நீங்கள் எப்போ ரெகுலராக வீடியோஸ் கொடுக்கீங்களோ அப்போ உங்கள் சேனல் க்ரோ ஆகும். யூடியூப் பார்த்திங்கன்னா உங்கள் சேனல் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது உங்கள் வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியூஸ் நிறையா போகும். ஸோ நீங்கள் ரெகுலராக வீடியோஸ் போடுறத மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் டெய்லி வீடியோஸ் போடணும் அவசியம் இல்லை. வீக்லி எத்தனை தடவை வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வீக்லி பார்த்திங்கன்னா 2 times 3 times இந்த மாதிரி நீங்கள் வீடியோ போட போகிறேன் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருங்க. என்னோடய சேனல் பார்த்திங்கன்னா நான் டெய்லி வீடியோஸ் போட மாட்டேன், எனக்கு தோன்ற நேரம் போடுறேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் அதான் வியூஸ் போகாதது காரணம். ஸோ நீங்கள் ரெகுலராக வீடியோஸ் கொடுங்க. டெய்லி வீடியோஸ் போட மாட்டேன், அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு எப்போ தோணுதோ, எனக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த மாதிரி தான் வீடியோஸ் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ நீங்கள் வீடியோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சு நீங்கள் ரெகுலராக வீடியோஸ் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோஸுங்கிறது வீக்லி எத்தனை இடமே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் சேனல் வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் சேனல் ஈஸியாக க்ரோ ஆகும். காய்ஸ் இப்போ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது என்ன பார்த்திங்கன்னா ப்ரொமோட் யுவர் சேனல். உங்கள் சேனலில் பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும். அதர் சோசியல் மீடியாஸ் இருக்கும், இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக், இந்த மாதிரி அதர் சோசியல் மீடியாஸ் இருக்கும். அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் சேனல் ப்ரொமோட் பண்ணணும். ஏதாவது ஒரு சின்ன இன்ட்ரோ மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. 10 செகண்ட் 20 செகண்ட் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் கிளிப்ஸ் மாதிரி ஆட் பண்ணி அதை வீடியோவாக மேக் பண்ணி அதர் சோசியல் மீடியாஸில் போடுங்க. அதை பிடிச்சி வர ஆடியன்ஸ் உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் அவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. இது பார்த்திங்கன்னா உங்கள் சேனலில் ஈஸியாக க்ரோ ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதர் சோசியல் மீடியாஸில் உங்களுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் அவங்க வீடியோஸ் ஷேர் பண்ணுங்கள், அவங்க ஷேர் பண்ண சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா உங்கள் சேனல் க்ரோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய ஆடியன்ஸ்கிட்ட போய் உங்கள் சேனலில் சேர்க்கும். இது பார்த்திங்கன்னா உங்கள் சேனல் க்ரோ ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாலாவதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கீப் லேர்னிங் அண்டு க்ரோயிங். நீங்கள் ஒரு சேனலை செலக்ட் பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட்டு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நீங்கள் ஃபைண்ட் யுவர் நிச்சுன்னு. அது உங்கள் சேனலை செலக்ட் பண்ணிட்டீங்க, என்ன மாதிரி வீடியோஸ் போடணும்னு சொல்லி செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க இல்லை, அது முக்கியம் கிடையாது. நீங்கள் எதில் வீடியோஸ் போடுறீங்களோ அதை லேர்ன் பண்ணணும். நீங்கள் ஒரு 5 வீடியோ போடுவீங்க, 10 வீடியோ போடுவீங்க, அதுக்கப்புறம் என்ன போடணும் அப்படின்னு தெரியாது. எனக்குமே பார்த்திங்கன்னா என்ன போடணும்னு தெரியாது. நீங்கள் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் லேர்ன் பண்ணணும். என்ன மாதிரி வீடியோஸ் போடணும், அதில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத லேர்ன் பண்ணணும். அது ஒரு பெரிய சேனல் இருக்கும், அந்த சேனலில் எப்படிலாம் வீடியோஸ் போடுறாங்க அந்த மாதிரி நீங்கள் பார்த்து அதை பற்றி கற்றுக்கோங்க. பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க சேனலில் போட்ட வீடியோஸ் எல்லாமே லேர்ன் பண்ணுங்கள். இன்னொரு சேனல் லேர்ன் பண்ணுங்கள். சின்ன சேனல் பெரிய சேனல் அப்படின்னு பார்க்காதீங்க, எல்லா சேனல்லையும் லேர்ன் பண்ணுங்கள். கொஞ்சம் லேர்ன் பண்ணி அதுலேருந்து நீங்கள் உங்களோட வீடியோவாக மேக் பண்ணி போடுங்க. இது பார்த்திங்கன்னா உங்கள் சேனல் ஈஸியாக க்ரோ பண்ண உதவியாக இருக்கும். நீங்கள் பார்த்திங்கன்னா எல்லார்ட்டையும் கற்றுக்கோங்க, உங்களோட ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்கள். அதனால் பார்த்திங்கன்னா உங்கள் சேனல் ஈஸியாக க்ரோ ஆகும். அடுத்து உங்கள் சேனல் என்ன மாதிரி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் உங்கள் ஸ்டைலில் வீடியோஸ் மேக் பண்ணி போடுங்க. காய்ஸ் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம 5ஆவதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏர்ன் மணி. இது பார்த்திங்கன்னா உங்கள் சேனல் மானிட்டைஸ் ஆகிறது. நீங்கள் இந்த மாதிரி நல்லா வீடியோஸ் மேக் பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கும்போது
ஆட்டோமேட்டிக்காக சப்ஸ்கிரைபர்ஸ் வியூஸ் எல்லாம் வந்துடும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வீடியோஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க. என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நான் ரெகுலராக வீடியோஸ் கொடுக்கவே மாட்டேங்க. என்னோடய சேனலில் எப்போயாவது தான் வீடியோஸ் கொடுக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாக தான் இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வியூஸுங்கிறது அந்தளவுக்கு பெருசாக போல். யூடியூப் வந்து இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக வீடியோஸ் போடலை அப்படின்னா உங்கள் சேனல் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு தான் என்னோடய சேனலில் வியூஸுங்கிறது கம்மியாக தான் போய்கிட்டு இருக்கு. 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் அவர். லாங் வீடியோஸ் போட்டு 365 டேஸில் உங்களுக்கு 4000 வாட்ச் அவர் வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோஸ் ஷார்ட் வீடியோஸ் ரெண்டுமே கஷ்டங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வீடியோஸ் போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா டேக் டைம் அண்டு எஃபோர்ட். நீங்கள் ஒரு சேனல் வந்து மேக் பண்ணுறீங்க, ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த சேனல் வந்து ஒரு க்ரோ ஆகணும், ஒரு ஃபுல் டைம் நீங்கள் யூடியூபர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நிறையா டைம் ஆகும். அது வந்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய எஃபோர்ட் போட்டால் மட்டும்தான் உங்கள் சேனல் வந்து க்ரோ ஆகும். அதுக்கப்புறம் நிறைய டைம் ஆகும். அது உங்கள் கோலை நோக்கி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு வீடியோஸ் மட்டும் போட்டுக்கிட்டே இருங்க. அடுத்தவங்க ஏதாவது சொல்கிறாங்க உங்களுக்கு சேனல் வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் கோலை நோக்கி நீங்கள் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொறுமையாக இருக்கணும். உங்கள் சேனல் வந்து வாட்ச் அவர் வரல, வியூஸ் வரல அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. வியூஸுங்கிறது யாருக்குமே வராது. ஸ்டார்டிங் டைமில் கொஞ்சம் நீங்கள் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க. கைஸ், இப்போ நீங்கள் ஒரு ஃபுல் டைம் யூடியூபரா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஏதாவது நீங்கள் ஒரு ஜாப்புக்கு போய்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஜாப்பில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேலரி வரும். பார்த்திங்கன்னா அது எவ்வளோ வருதோ அது வந்து யூடியூப்லேயும் வரணும். 5 மந்த் 4 மந்த் இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபுல் டைம் யூடியூபர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா அதிகமாக வரும், ஒரு சில டைம் கம்மியாக வரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக கூட பாருங்கள். டோட்டலாக உங்களுக்கு வந்து எவ்வளோ அதிகமாக வந்துச்சுன்னா அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபுல் டைம் யூடியூபர் தான். ஜாப்புக்கு இனிமேல் தான் போக போகிறீங்க அப்படின்னா ஓகே பரவாயில்ல. நீங்கள் வந்து எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க, ஒரு ஜாப்புக்கு போனீங்க அப்படின்னா எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அந்த மணி வந்து யூடியூப்லேருந்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபுல் டைம் யூடியூபர் தான். நீங்கள் அது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கூட இருக்கலாம், கம்மியாக கூட இருக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா 20,000 30,000 சேலரி வேணும்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. அந்த சேலரி வந்து யூடியூப்லேருந்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபுல் டைம் யூடியூபர் தான். நீங்கள் வந்து ஒரு ஃபுல் டைம் யூடியூபர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் டைம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் பொறுமையாக இருக்கும். நீங்கள் வியூஸ் வரல, சப்ஸ்கிரைபர்ஸ் வரலன்னு சொல்லி கவலையே படாதீங்க. யாருக்குமே ஸ்டார்டிங்கில் வராது, எனக்குமே வரல. ஸோ நீங்கள் வந்து வீடியோஸ் மட்டும் டெய்லி போட்டுக்கிட்டே இருங்க, அதை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. கைஸ், அவ்வளோதான் கைஸ் இந்த ஒரு வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம்.